ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டில் இருக்க வாட்டர் பம்பு மோட்ரு அதிகப்படியாக நாய்ஸ் வந்தாலோ இல்லை பேரிங் ஃபால்ட் என்ன இருந்தாலோ போரிங் ஃபால்ட் என்ன இருந்தாலோ அதை நம்ம வீட்டிலே எப்படி நாமளே சரி பண்ணுறதுன்னு இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மோட்டருக்கு பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஒரு 3 ஸ்க்ரூ இருக்கும். அந்த 3 ஸ்க்ரூவை ரிமூவ் பண்ணிட்டு அந்த கப்பை கழுத்தி எடுத்துனா ஒரு ஃபேன் ஒன்று இருக்கும். சென்ட்ரல் ஒரு காற்று பின்னை கொடுத்துருப்பாங்க. அந்த காற்று பின்னை கழட்டிட்டு நம்ம அந்த ஃபேனை சென்ட்ரலில் லைட்டாக ஆயில் விட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு 2 பக்கம் பிடிச்சி ஷேக் பண்ணி எடுத்தோம்னா அந்த ஃபேன் வெளியே அழகாக வந்துடும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்தீங்கன்னா பேக் டோரை தாங்க ஓப்பன் பண்ண போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட 8ஆம் நம்பர் ஸ்பேனரு ரிங்கு ஏதாச்சும் ஒன்று இருந்தால் போதும். 3 நெட்டு கொடுத்துருப்பாங்க. அந்த 3 நெட்டை கழுத்திட்டு நம்ம லைட்டாக ஒரு சுத்தியை வச்சு லைட்டாக தத்தோம்னாக்கா அதுக்கு அழகாக கழுத்திக்கும். ஸோ நம்ம ஃப்ரண்ட்லேயும் இதே மாதிரி பொறுமையாக தத்தோம்னாக்கா நமக்கு அழகாக இந்த பம்பு பார்த்திங்கன்னா அழகாக கலந்து வந்துடும். நம்ம தனியாக எடுத்துக்கலாம். ஸோ நம்ம பம்போட ஃப்ரண்ட்டு பக்கமும் பார்த்திங்கனாக்கா ஒரு 3 8ஆம் நம்பர் போல்டு கொடுத்துருப்பாங்க. அதை கழிச்சிட்டு நம்ம ஃப்ரண்ட்டு பம்போட டோரையை நம்ம கழட்டி எடுத்துக்குவோம். டோரை கழட்டி எடுத்த உடனே இந்த மாதிரி உள்ள ஒரு வீல் இருக்கும். இந்த வீல் தான் நம்ம தண்ணியை ப்ரெஷர் பண்ணி மேலே தள்ளுறதுக்கான யூஸ் பண்ணுற வீலு. ஸோ இந்த வீலை நம்ம எப்படி கழட்டணும்னாக்கா சென்டரில் இந்த மாதிரி ஒரு பீஸ் வச்சு நம்ம லைட்டாக தட்டினோம்னாக்கா அந்த வீல் தனியாக கழண்டு வந்துடும். இந்த போரிங் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு லாக் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த லாக் பிளேயர் வச்சு கழட்டிக்குங்க. அந்த லாக்கை கழட்டி எடுத்துட்டு நம்ம இந்த மாதிரி தட்டினாலே தனியாக வந்துடும். இந்த சின்ன காற்று இருக்குங்கள, இந்த சின்ன காற்று ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இதுவும் கிடைக்காது. அந்த வீலை லாக் பண்ணி பிடிச்சி வைக்கிறதுக்கு இந்த காற்று தான் ரொம்ப முக்கியமான ஒன்று. ஸோ இதை தொலைச்சிடாம பத்திரமா பார்த்துக்குங்க. ஸோ இதுக்கு பின்னாடி இருக்க அந்த 2 பேரிங்கையும் சுற்றி பாருங்கள். ஏதாவது பேரிங் ஸ்டெக் ஆகுதா இல்லை ஏதாவது நாய்ஸ் வருதான்னு சுற்றி பாருங்கள். உங்களுக்கு சுற்றினாலும் நல்லா தெரியும். சுற்றி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பேரிங் நல்லா இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிச்சிடலாம். அந்த ஷேக்கும் இருக்கா இல்லையான்னு கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா பேரிங் போயிட்டு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மோட்ரு பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக நாய்ஸ் ஒரு மாதிரி கரன்னு சத்தம் வரும். ஸோ அது நமக்கு ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காக இருக்கும். ஸோ அதை நல்லா செக் பண்ணிக்கங்க பேரிங் நல்லா இருக்கான்ட்டு. ஸோ நமக்கு பார்த்தீங்கன்னா 2 பேரிங்குமே ரொம்பவே நல்லாவே இருக்குது. நமக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஓரிங் செட்டில் தான் ஃபால்ட்டு. அதான் நமக்கு அதிகப்படியாக நாய்ஸும் வருது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஓரிங் செட் பார்த்தீங்கன்னா நமக்கு கம்மியான ப்ரைஸில் தான் வரும். ஸோ அதை புதுசு வாங்கிக்கிறோம். இப்போ அதை எப்படி மாற்றுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ அந்த ஓரிங் செட் எப்படி போகிறதுன்னு கரெக்டாக பாருங்கள். அந்த ஒயிட் கலர் பிளாஸ்டிக் சைடு வெளி சைடு வரணும் நமக்கு. ஸோ இந்த பக்கம் ஸ்ப்ரிங்கும் பார்த்தீங்கன்னாக்கா அடியில் பிளாஸ்டிக் லேயர் இருக்கும். அது உள்ளே போகிற மாதிரி செட் பண்ணணும். உங்களுக்கு கரெக்டாக தெரியல புரியலன்னா கூட பரவாயில்ல, மறுபடியும் பேக் பேஸ் பண்ணி கொஞ்சம் பாருங்கள், நிதானமாக பாருங்கள். அப்புறம் உங்களுக்கு கரெக்டாக தெரியும். மாற்றி போட்டுறாதீங்க. நம்ம ஓரிங்கை கரெக்டாக உட்கார வச்சிட்ட பிறகு நம்ம அந்த லாக் வாசரை நம்ம போட்டுக்கலாம். அந்த லாக் வாசர் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டெப்பு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்டெப்பில் போய் கரெக்டாக லாக் ஆகணும். அப்படி லாக் ஆகணும் மட்டும்தான் உங்களுக்கு வாசர் கரெக்டாக உட்காந்துருக்குன்னு அர்த்தம். சப்போஸ் நீங்கள் கரெக்டாக லாக் பண்ணலைனாக்கா மோட்ரு ரன்னிங்கில் ஆட்டோமேட்டிக்காக பிடின்னு பம்பு அடி வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ அதை கரெக்டாக பார்த்து உட்கார வைங்க. அடுத்து நம்ம பார்த்தீங்கன்னாக்கா இதை செட் பண்ணி முடிச்சோடனே நம்ம வீல் உட்கார வைக்கணும். வீல் உட்கார வைக்கிறதுக்குன்னா ஒரு காற்று இம்பார்ட்டன்ட்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த காற்று பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டெப்பு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்டெப்பில் வச்சுக்கோங்க. ஸ்டெப்பில் வச்சுக்கின்னு நம்ம வீலில் ஒரு ஸ்டெப்பு வரும். அந்த ஸ்டெப்பு வெளி சைடு வர மாதிரி செட் பண்ணணும். அதில் வச்சு லாக் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்த்தீங்கன்னாக்கா 2 பேரிங்க்கும் ஆயில் விட்டு 2 பேரிங்கும் நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கு லைட்டாக கிரீஸ் தடவிக்கலாம். கிரீஸ் ரொம்ப முக்கியம். கிரீஸ் தடவிக்குங்க. கிரீஸ் தடவிட்டு நம்ம பம்பை மோட்டரில் செட் பண்ணலாம். கிரீஸ்லாம் தடவி செட் பண்ண உடனே நம்ம பேக் டோரை செட் பண்ணிக்கலாம். பேக் டோரை பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கும் கொஞ்சம் கிரீஸ் தடவிக்குங்க. கிரீஸ் தடவிட்டு உள்ளே வச்சு பொறுமையாக தட்டுங்க. வேகமாக தட்டாதீங்க, பெண்ட் ஆகிடும். உள்ள பொறுமையாக சுற்றி கார்னரில் தட்டினே வாங்க. அது போய் அழகாக சீட்டிங் ஆகிக்கும். தட்டும் போது அந்த 3 ஹோல்ஸும் நம்ம நெட்டு போடுறதுக்கான 3 ஹோல்ஸும் கரெக்டாக மேட்சிங்கில் இருக்கான்னு பார்த்து தட்டுங்க. எனக்கா மாற்றி தட்டிங்கன்னா மறுபடியும் கழட்டுற மாதிரி இருக்கும். அவ்வளோதாங்க, ஒரு வழியாக நம்ம ஃபினிஷ் பண்ணி முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு இந்த அவுட்புட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ இதோட அவுட்புட் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்குது. நாய்ஸ் நமக்கு இப்போ இல்லை. வாட்டர் நல்லா ஃபோர்ஸாகவே தள்ளுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்கள் எல்லோரையும் நான் பார்க்குறேன்.